நம்ம இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கார் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம்னா அதோட எக்ஸ்பென்ஸ் வந்து 25 லட்ச ரூபாய்க்கு மேல வருது அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? ஆமாங்க, 25 லட்ச ரூபாய்க்கு மேல அதோட எக்ஸ்பென்ஸ் வரும். அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனல் புதுசா இருக்காங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க வாங்குற அந்த 10 lakhs காருக்கு 2 lakhs டவுன் பேமெண்ட் பே பண்ணுவீங்க. ரிமைனிங் 8 lakhs வந்து இஎம்ஐல போவீங்க. அந்த இஎம்ஐயோட பர்சன்டேஜ் 10% இருக்கிறப்போ காரோட பிரைஸ் 12,20,000 ஃபார் 5 இயர்ஸ்க்கு வந்து நீங்க மொத்தமா பே பண்ணி முடிச்சிருப்பீங்க. பர் இயருக்கு உங்களோட கார் 30,000 கிலோமீட்டர் ஃபார் எக்ஸாம்பிள் டிரைவ் பண்றீங்கன்னா அதோட சர்வீஸ் காஸ்ட் 30,000 to 40,000, and then டயர் காஸ்ட் ஒரு 20,000, இன்சூரன்ஸ் ஒரு 20,000, ஃபியூவல் ஃபார் 30,000 கிலோமீட்டருக்கு 2 lakhs கிட்ட வந்துடும். இது வந்து எல்லாமே பர் இயருக்கான கால்குலேஷன். அது போக டோல்ஸ் இருக்கு, பார்க்கிங்ஸ் இருக்கு, அக்சசரிஸ் மாதிரி நீங்க ஒரு 1 லட்சம் நீங்க சேர்த்துருவீங்க. போக சின்ன சின்ன செலவா வாட்டர் வாஷ் இருக்கலாம், வீல் அலைன்மெண்ட் பர் இயருக்கே வந்து 20,000 எடுத்து வச்சிருக்கு. புது கார் வாங்குறப்போ பெருசா மேஜரான செலவு ஒன்றும் வைக்காது. அதனால உங்களோட எக்ஸ்பென்ஸ் வந்து 27 lakhs வரையும் வருது. அந்த காரை நீங்க 5 இயர்ஸ்ல சேல் பண்ணீங்கன்னா ஒரு 6.5 lakhs எடுப்பாங்க. டிராவல் எக்ஸ்பென்ஸ் ஃபார் 5 இயர்ஸ்க்கு வந்து 20 lakhs